இந்த இடம் இந்த பூக்குங்க இங்க நீ யாருக்கும் எதுக்கும் பயப்படணுங்கிற அவசியமே கிடையாதுடா கண்ணே. அதனாலதான் பிப்ளட் பட்டாணி அறுவடைக்கு நன்றி சொல்றதுக்கு எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு கொண்டாடுறோம். ஏங்க உங்க பேருங்க கூகுள், உன் பேர் என்ன? ஆலி. உங்களுக்கு எனக்கு தெரியும், ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்ல. உன்னை எப்பவும் நான் மறக்கவே சிலருக்கு தான் மனசு இருக்கு, நீதான் எனக்கு நல்ல தோழி. நேத்து தனிமையில போச்சு யாரும் துணையில்ல, யாரோ வழி துணைக்கு வந்தா ஏதும் இணையில்ல. அவங்க கிட்ட இருந்து நிறைய கத்துக்கிட்டேன். எல்லாரும் ஒன்னா இருந்தோம்னா நாம தானும் பலசாலி.